ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ் குக்கிங் தீபா. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பிஸியான ஒர்க்கிங் உமன்ஸுக்கான வீடியோங்க இது. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து வீக்கெண்ட்ஸ்லேயே வாங்கி அதை வந்து எப்படி வாஷ் பண்ணி சாப் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது வீடியோ. ஸோ வீக் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்படியே வெஜிடபிள்ஸை வந்து எடுத்து நீங்கள் வந்து ஈஸியாக சமையலை முடிச்சிடலாம். ஸோ அதுக்கான வீடியோ தாங்க இது. வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கி அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் டம்ப் பண்ணிவிடும். நிறைய வெஜிடபிள்ஸ் வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நாம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து ஒரு வாரம் முன்னாடி, அதாவது சாட்டர்டே சண்டே நமக்கு கிடைக்கிற டைமில் வந்து நம்ம அதை கட் பண்ணி ஸ்டோர் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத வீடியோ பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகும். வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வாங்கிடுவாங்க. மற்றபடி டைம் இருக்கும் போது பக்கத்தில் வந்து ஒரு மார்க்கெட் இருக்குது. ஸோ அந்த மார்க்கெட்டில் வந்து போய் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி வந்து ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதல்ல வந்து இஞ்சி பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமையலுக்கு தினசரி சமையலுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எப்படி அரைச்சி ஒரு வாரத்துக்கு வந்து ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பூண்டோட தோலை வந்து நல்லா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இஞ்சியை வந்து நல்லா தோல் சீவிப்போம். ஸோ இது ரெண்டும் வந்து தோலெல்லாம் எதுவுமே தோல் இருக்கக்கூடாதுங்க. எடுத்துகிட்டு நல்லா இன்னொரு வாட்டி வேணுதா வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு கொஞ்சமாக வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஆயிலை வந்து இதில் நம்ம சேர்க்கணும். ஸோ கொஞ்சம் ஆயில், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் நான் ஆயில் இதில் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சுங்க. நல்ல கரகரப்பாக இல்லாமல் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஸோ இது வந்து நீங்கள் 2 வாரத்துக்கு வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து இதை போட்டு வச்சுட்டு அடிக்கடிக்கு வந்து சமையலுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இது வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 3 வாரத்துக்கு வந்து இதை நான் யூஸ் பண்ணேன். அடுத்து வந்து நம்ம கருவேப்பிலையை பார்ப்போங்க. கருவேப்பிலையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இதை எடுத்துருங்க. இந்த இலையெல்லாம் நல்லா எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை ட்ரெயின் பண்ணணுங்க. தண்ணி ஈரப்பதம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு துணி மேலே போட்டு, ஒரு ட்ரையான கிளாத் மேலே போட்டு வந்து இதை பரப்பி விட்டுருங்க. அந்த ஈரப்பதம்லாம் போகணும். ஸோ இல்லைன்னா காற்றுல வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஆறுச்சுன்னா இந்த ஈரப்பதம் எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு டப்பாவில் போட்டு அதை வந்து ஏர்டைட் டப்பாவில் போட்டு க்ளோஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 3-4 வாரத்துக்கு வந்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அடுத்து சமையலுக்கு வந்து ஃப்ளேவர் கொடுக்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா புதினாங்க, மின்ட் லீஃப். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா டிஷ்ஷஸ்க்கும் வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த புதினா வந்து இலையாக வந்து நான் கிள்ளிக்கிறேன். இதை கிள்ளிட்டு அதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ணி நான் இந்த மாதிரி வந்து வச்சுருக்கேங்க. நீங்கள் வாஷ் பண்ணாமல் கூட வந்து நீங்கள் இந்த டிஷ்யூ பேப்பரில் வந்து வச்சிடலாம். அதை வந்து மூடி போட்டு நல்ல ஏர்டைட் பாக்ஸில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் குக் பண்ணும் போது வந்து எடுத்து கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து மண் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வந்து நான் டிஷ்யூ பேப்பர் போட்டு இதுக்கு மேலே வந்து நான் இந்த இலைகளை வைக்கிறேன். அதுக்கப்புறம் அது மேலே வந்து டிஷ்யூ பேப்பரை மூடிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் 1 வீக் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க மின்ட் லீவ்ஸ். அடுத்து பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காம்பை கிள்ளிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து போட்டு வைக்கிறேன். இது டிஷ்யூ பேப்பரை வந்து கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கழுவி வாஷ் பண்ணி காம்பை கிள்ளி வச்ச இந்த பச்சை மிளகா வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிடுறேங்க. இந்த பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எனக்கு வந்து மோர் தென் 2 வீக்ஸ் வந்துச்சுங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கீரை வாரத்தில் ஒரு நாள் வந்து நான் வீட்டில் வந்து சமைப்பேன். ஸோ இது வந்து நம்ம காம்பெல்லாம் இதையும் வந்து கிள்ளிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, கீரையில் எப்போவுமே வந்து மண் இருக்கும், அதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா டிஷ்யூ பேப்பர் கீழே வச்சு அதுக்கு மேலே கீரையை வச்சு இந்த ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த கீரை வகைகளில் வந்து மாய்ஸ்சர் தன்மை அதிகமாக இருக்குங்க. அதுக்காக தான் வந்து டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணுறேன். அடுத்து வந்து பீன்ஸ் வந்து பொரியலுக்கு, சாம்பாருக்கு 2க்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அதனால் வந்து இது 2 வகையாக வந்து நான் பிரிக்க போகிறேன். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா பீன்ஸை வந்து நல்லா இந்த பீன்ஸில் இந்த நார் தன்மை வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அதை எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொரியலுக்கு எவ்வளோ பீன்ஸ் வேணுமோ அவ்வளோ வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சாம்பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக வந்து நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். பொரியலுக்கு வந்து நல்லா வந்து கொஞ்சம் பொடியாக வந்து நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ சாம்பாருக்கு தனியாக, பொரியலுக்கு தனியாக வந்து பீன்ஸ் கட் பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்து நான் போட்டு வைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த பீன்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 7 டேஸ்க்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். 7 டேஸ்க்கு அப்புறம் வந்து பீன்ஸ் கொஞ்சம் கருப்பாயிடும். ஸோ அதனால தான் வந்து சொல்கிறேன் 7 டேஸ்க்குள்ளே பீன்ஸை யூஸ் பண்ணிவிடுங்க.
அடுத்து வந்து முருங்கைக்காங்க. முருங்கைக்காய் நான் இப்படி ஆன்லைனில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து கட் பண்ணி இப்படி வந்துருந்துச்சு. ஸோ அதையே வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக வந்து இந்த முருங்கைக்காய் வந்து தோலெல்லாம் வந்து சீவிட்டு, நல்லா வந்து வாஷ் பண்ணி, அப்புறம் அந்த பீஸாக கட் பண்ணி இன்னொரு ஏர்டைட் பாக்ஸில் வந்து போட்டு வைக்கிறேன். ஸோ முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த ஈரத்தன்மையோட நீங்கள் வந்து இந்த காய்கறிகளை வச்சிங்கன்னா, ஒரு காய் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போச்சுன்னா, எல்லா காயுமே வந்து அது ஸ்பாயில் பண்ணிடும். அதுக்காக ஏதாவது ஒரு காய் கெட்டு போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, எந்த காயுமே வந்து கெடாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். வெஜ்ஜி வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காங்க. வெண்டைக்காய் வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு துணியால் ஒரு சாஃப்ட் டவலால் வந்து தொடச்சிருங்க. தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பீஸ் பண்ணி வைக்க போகிறோம். இது வந்து நம்ம பொரியலுக்காக யூஸ் பண்ண போகிறோம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பொடியாக வந்து நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். இது கட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கட் பண்ணுங்கள். உள்ளே ஏதாவது சொத்தை ஆயிருக்கா இல்லை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு கட் பண்ணுங்கள். வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வைக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 வீக் அப்படியே இருக்கும். பார்க்க போகிற அடுத்த வெஜ்ஜி வந்து பார்த்தீங்கன்னா கேரட்டுங்க. கேரட்டு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஏன் இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சாம்பாருக்கு யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள் பலாவ் பண்ணும்போது வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ சமையல் செய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு பொருளாக வந்து நம்ம எடுத்து வாஷ் பண்ணி கட் பண்ணி இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா தினசரி வந்து நம்ம ஒரு அரை மணி நேரமோ இல்லை 1 மணி நேரமோ கூட வந்து இதுக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீக்கெண்ட்ஸில் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லா வெஜிடபிள்ஸும் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி ஸ்டோர் பண்ணிடுறேன். வீக்கெண்ட்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா வீக் டேஸில் வந்து சூப்பராக வந்து சீக்கிரமாக சட்டுன்னு அப்படி எடுத்து சமையலை செஞ்சிடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆனியனுங்க. ஆனியன் எப்போவுமே வந்து தோல் சீவிட்டு ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். பட் இன்ஸ்டண்ட்டாக வந்து எனக்கு இப்படி ஒரு டிப் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து ஆனியனை தோல் சீவிட்டு டிஷ்யூ பேப்பரெல்லாம் வந்து தொடச்சி விட்டுருங்க. ஏன்னா ஆனியனில் எப்போவுமே வந்து ஒரு மாய்ஸ்சர் இருக்கும். ஸோ அதை தொடச்சிட்டு ஏர்டைட் பாக்ஸில் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து எப்போ வேணுமோ அப்போ வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு. ஸோ இந்த உருளைக்கிழங்கு கூட வந்து நிறைய பேர் வந்து வெங்காயத்தை வந்து போட்டு வைப்பீங்க. ஸோ இந்த மாதிரி வெங்காயத்தை போட்டு வைக்காதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தில் வந்து ஒரு மாய்ஸ்சர் இருக்குது. அது வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் வந்து கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து நம்ம சமையலுக்கு தினசரி யூஸ் பண்ணக்கூடிய கொத்தமல்லி தழைகள் இதெல்லாம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து கட் பண்ணி வாஷ் பண்ணி அதை ஆற வச்சு அதுக்கப்புறம் வந்து நான் டப்பாவில் போட்டிருக்கேன். அதுக்கு மேலேயே வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளோஸ் பண்ணுறேன். இது வந்து ஒரு வாரத்துக்கு நல்லா இருக்குங்க. ஸோ ஒரு சில வெஜிடபிள்ஸ் வந்து டிரான்ஸ்பரண்ட் கண்டெய்னர்ஸில் வந்து வச்சுருக்கேங்க. அதனால் வந்து க்ளீனாக வந்து அதை பார்த்து எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் இல்லாத கண்டெய்னர்ஸில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு பேப்பரால் வந்து இது என்ன இருக்குது, இதுக்கு பாக்ஸுக்குள்ளே என்ன வெஜ்ஜி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வந்து கட் பண்ணி எழுதி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கறி லீவ்ஸ், பீன்ஸ் வந்து சாம்பாருக்கு, பீன்ஸ் வந்து சப்ஜிக்கு, மின்ட் லீவ்ஸ் அப்படின்னு எழுதி வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து அழகாக வந்து நான் ப்ளேஸ் பண்ணிவிட்டு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா தக்காளிக்கு வந்து ஒரு ஃப்ளேவர் இருக்குது. அந்த ஃப்ளேவர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோம் நம்ம சமைக்கும் போது அந்த ஃப்ளேவர் இருக்காது. டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால உங்களோட பிஸி ஷெடியூலில் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வெஜிடபிள்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் டெலிஷியஸாகவும் இருக்கும். ஸோ தேங்க்யூ ஆல் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் ஒரு தம்ஸ் அப்பு கொடுங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் குக்கிங் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம கண்டென்ட் வந்து ரொம்பவே வந்து இன்ஃபார்மேட்டிவாக இருக்குது அப்படின்னாக்கா ஒரு லைக்கை போட்டு கமெண்ட்டை போட்டு அதாவது மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் ஏதாவது சஜஷன் இருந்தால் இன்னும் சில வெஜிடபிள்ஸை வந்து எப்படியெல்லாம் ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிற வந்து வீடியோவை நான் போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களோட சஜஷன்ஸை சொல்லுங்கள். நன்றி.